வணக்கம் பிரதர் எல்லாத்துக்கும். இந்த நாவு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறது லெவல் வந்து மாறுறதுக்கு அப்படியே இது பார்ட்டி சொன்னார்னு தான் இந்த சிகப்பு லைட்டை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கேன். ஏன்னா பார்ட்டிக்கு எடுத்தோன்னே சிகப்பு லைட் தான் வேணும்னு சொன்னாங்க, அதனால் வச்சேன். நான் எப்பயுமே ப்ளூ வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் எல்லோ, அதுக்கப்புறம் ரெட்டு, அப்படி தான் வச்சுருப்பேன். இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்கே பாருங்கள், ரெட்டு அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும், அப்படியே குறைஞ்சிரும், அப்படியே க்ரீன் வந்துடும். க்ரீன் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே பார்த்திங்கன்னா அந்த லெவல் மாறினோடனே ப்ளூ வர ஆரம்பிச்சிடும். ப்ளூ ஆனால் பொசிஷன் இப்படி தான் இருக்கணும். ப்ளூ வால்யூம்லேருந்து க்ரீனு, க்ரீன்லேருந்து ரெட்டு, இப்படி ஃபிட்டிங் பண்ணியிருக்கேன். அதை